இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கர் M3505 இந்த மிஷினில் வந்து எப்படி நூல் போட்டு ஸ்டிச் பண்ணணும் அப்படின்றத சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து த்ரெட்டு போடுறதுக்கு நாப் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. இதில் ஃபஸ்ட்டு த்ரெட்டை போட்டுக்கணும். த்ரெட்டை இதில் போட்டுட்டு த்ரெட்டு வந்து வெளில வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்டாப்பர் கொடுத்துருப்பாங்க. இது வந்து த்ரெட்டு ஸ்டாப்பர். இது வந்து அக்சசரிஸ்லேயே கொடுத்துருவாங்க. இதை வந்து இப்படி இன்செர்ட் பண்ணிக்கணும். இன்செர்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கேப் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து த்ரெட்டு வந்து ஃப்ரீயாக மூவ்மெண்ட் ஆகி வரும். நெக்ஸ்ட் வந்து பாபின் கேஸ் எடுக்கணும்னா இந்த சைடில் இருக்கிற டோரை வந்து ஓப்பன் பண்ணணும். நம்ம ட்ராயர் ஓப்பன் பண்ணுற மாதிரி தான், அப்படி லைட்டாக ஓப்பன் பண்ணால் ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸ், இந்த அக்சசரிஸ் அதுக்கெல்லாம் வச்சுக்கிறதுக்கான ஸ்டோரேஜ் பாக்ஸு. இதுக்குள்ளே வேணும் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த டோரை ஓப்பன் பண்ணணும். இப்படி கை வச்சு இப்படி தள்ளனா ஓப்பன் ஆகிடும். இந்த பாபின் கேஸ் எடுக்கும்போது இப்படி ரிலீஸ் பண்ணி தான் எடுக்கணும். இப்படி ரிலீஸ் பண்ணி எடுத்தால் தான் வரும். இப்படி ரிலீஸ் பண்ணி இப்படி எடுக்கணும். பாபின் லோட் பண்ணுறதுக்கு இங்கே மேலே புஷ் பண்ணிக்கணும். இதில் வச்சு புஷ் பண்ணிக்கணும். த்ரெட்டை எடுத்துட்டு பார்த்தா ஜஸ்ட் இங்கே ஒரு லாக் இந்த இடத்துல. இதில் வந்து இப்படி வச்சு இப்படி பேக் சைடில் இப்படி புஷ் பண்ணால் லாக் ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து இதில் வந்து இந்த சைடுலேருந்து இப்படி யூட்டன் பண்ணணும். இந்த கரெக்டாக அந்த டிஸ்குள்ளே வச்சு இப்படி இந்த சைட்லேருந்து இந்த பக்கம் போகணும். அதுக்கு ஏரோ மார்க் போட்டிருப்பாங்க நம்மளுக்கு. இப்படி வந்து இப்படி போகணுன்றது. அதாவது இதில் போட்டுட்டு இப்படி நேராக வந்து இப்படி யூட்டன் இப்படி ஸ்ட்ரைட்டாக அந்த பக்கம் போனால் பாபின். பாபினில் வந்து ஒரு கிளாக் வைஸில் ரொட்டேட் அப்படியே ரைட் சைட்லேயே அப்படியே சுற்றிக்கணும். ஒரு 5-6 சுற்று சுற்றிடணும். சுற்றிட்டு ரைட்டில் தள்ளிடணும். பாபின் ரைட்டில் தள்ளிட்டு நம்ம கீழே பெடலை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ரன் ஆகும். ஃபுல் ஆகிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆகிடும். நம்மளுக்கு போதுன்ற அளவுக்கு லோட் பண்ணிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ஸ்பீட் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி அதுவாக வந்து ஈவனாக மேலே கீழே அதுவாக போயிட்டே இருக்கும். நம்ம கரெக்டாக அந்த டிஸ்கில் லாக் பண்ணிட்டோம்னா அதுவாக ஈவனாக போகும். இப்போ ஃபுல்லாகிடுச்சு, ஸ்டாப் ஆகிடுச்சு. திரும்பவும் நார்மல் இந்த பக்கம் தள்ளிடணும். ஃபஸ்ட்டு இந்த பக்கம் தள்ளணும்ல, திரும்பி இந்த பக்கம் தள்ளிடணும். இந்த பக்கம் தள்ளி இதே எடுத்துடணும். இந்த சைடில் வந்து கட்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த சைடில் பார்த்தா கட்டர் இருக்கும், இதில் கட் பண்ணிக்கலாம். பாபின் கேஸ் போடுறது எல்லா மிஷினுக்கும் ஒரே மெத்தட் தான். இதுதான் பாபின் கேஸு. இது வந்து பாபின். ஃபஸ்ட்டு பாபினை உள்ளே போடணும். உள்ளே போட்டுட்டு இந்த த்ரெட்டை பிடிச்சி இழுத்தோம்னா ஒரு கேப் வரும். அந்த கேப்புக்குள்ளே வந்துடும். அது இந்த கேப்புக்குள்ளே வச்சு இப்படி திருப்பி இப்படி உள்ளே இழுக்கணும். இது வந்து பாபின் கேஸ் போடுற மெத்தடு. இன்னொரு டைம் சொல்லித்தரேன். பாபினை ஃபஸ்ட்டு பாபின் கேஸில் போடணும். அடுத்து இந்த த்ரெட்டை பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா அந்த கேப்புக்கு வரும். அப்படியே இப்படி திருப்பி இதுக்குள்ளே இப்படி இழுக்கணும். நெக்ஸ்ட்டு பாபின் கேஸ் போடுறது வந்துட்டு கீழே பார்த்தோம்னா இதுக்குள்ளே வச்சுட்டு இந்த நாப் தெரியுது இல்லை, நான் கை வச்சுருக்கேன் பார்த்து அந்த கட்டை வரல, இந்த நாப் வந்து இங்கே மேலே ஒரு சின்ன கேப் மாதிரி இருக்கும். அந்த கேப்புக்கு நேராக வச்சு புஷ் பண்ணிக்கணும். புஷ் பண்ண முடியாதவங்க வந்து இதை ரிலீஸ் பண்ணியே போட்டுக்கலாம். எடுக்கும்போது ரிலீஸ் பண்ணி எடுக்கிறோம்ல, அதேமாதிரி போடும்போதும் இப்படி ரிலீஸ் பண்ணியே போட்டால் ஈஸியாக உட்காந்துரும். பேலன்ஸ் த்ரெட்டை உள்ளே போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த அக்சசரி பாக்ஸை எடுத்து க்ளோஸ் பண்ணிடணும். ஓகே, இது வந்து பாபின் லோட் பண்ணுறது முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நூல் எப்படி போடணும் அப்படின்றத சொல்லித்தரப்போகிறோம். இது வந்து ஒன்லி ஃபார் பாபின் லோடிங். இது வந்து பாபினில் சுற்றுறதுக்கு மட்டும்தான் இதை யூஸ் பண்ணணும். இதிலேருந்து நூலை எடுத்துடணும். ஃபஸ்ட்டு எடுத்துட்டு நூல் போடுறதுக்கு முன்னாடி இந்த நாபு வந்து மேலே இருக்கணும். இன்கேஸ் கீழே இருந்துச்சு அப்படின்னா இந்த வீலை நம்மளுக்கு வெளில வந்துடும். வீலை ரொட்டேட் பண்ணோம்னா இந்த நாபு வந்து வெளில தெரியும். இந்த நாபு ஃபஸ்ட்டு மேலே வச்சுட்டு த்ரெட் போடுறதுக்கு த்ரெட்டை எடுத்து இந்த பேக் சைடில் இதில் போடணும். ஃபஸ்ட்டு இதில் பேக் சைடில் போட்டுட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக வரணும். ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த இடத்துல யூட்டன் அப்படியே யூட்டன் போட்டுட்டு மேலே போகணும். மேலே போயிட்டு ரைட்லேருந்து லெஃப்ட்டு இங்கே யூட்டன். இந்த யூட்டன் போடும்போது இதில் லாக் ஆகிருக்கான்னு செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிவிட்டு அப்படியே கீழே வந்துடணும். கீழே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சின்ன நாப் கொடுத்துருப்பாங்க. த்ரெட்டை வந்து மைனஸ் மாதிரி பிடிச்சிக்கணும். மைனஸ் மாதிரி பிடிச்சி இந்த ரைட்டு கை வந்துட்டு இதுக்குள்ளே போயிட்டு இப்படி வெளியில் வரணும். நெக்ஸ்ட்டு வந்து நூல் வந்து ஆட்டோமேட்டிக்காக கோக்கணும் அப்படின்னா இந்த ஃபூட்டரை வந்து ஃபஸ்ட்டு கீழே இறக்கணும். கீழே இறக்கிறதுக்கு வந்து ரிவர் வந்து பேக் சைடில் கொடுத்துருப்பாங்க. அதை இறக்கிட்டு நீடில் வந்து மேக்ஸிமம் ஹைட் இருக்கணும். அதாவது ஒரு விரல் உள்ளே போகிற மாதிரி இருக்கணும். வீலை ரொட்டேட் பண்ணோம்னா நீடில் மேலே போகும். மேலே போனதுக்கப்புறம் ஒரு விரல் உள்ளே போகிற மாதிரி இருக்கா. இதான் வந்து ஆட்டோமேட்டிக்காக நூல் கோக்குற ஆப்ஷன்ஸ்.
இதை டவுன் பண்ணி பிடிச்சிக்கணும். டவுன் பண்ணி பிடிச்சிட்டு ஃபஸ்ட்டு த்ரெட்டை இதில் வைக்கணும். இதில் வச்சுட்டு அதுக்கடுத்து நீடில் டச் பண்ணணும். நீடில் டச் பண்ணிவிட்டு த்ரெட்டை லைட்டாக மேலே தூக்கிட்டு அப்படி ஃப்ரண்ட்டுக்கு வந்துடணும். ரெண்டுத்தையும் சேம் டைமில் விட்டோம் அப்படின்னா த்ரெட்டு வந்து பேக் சைடில் இருக்கும். பேக் சைடில் இருக்கிற த்ரெட்டை பிடிச்சி இழுக்கணும். இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற த்ரெட்டை பிடிச்சி இழுக்கக்கூடாது. இந்த ஆட்டோமேட்டிக்காக நூல் கோக்குற இன்னொரு டைம் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு நீடில் வந்து மேக்ஸிமம் ஹைட்டில் இருக்கணும். நான் ஃபஸ்ட்டு சொன்ன ஸ்டெப்பு வேறு, இப்போ சொல்கிற ஸ்டெப்பு வேறு. இதை டவுன் பண்ணும்போதே எங்கள் நூலை வச்சிடலாம். நூலை இதில் வச்சுட்டு இதை டவுன் பண்ணி பிடிச்சிக்கணும். அப்படியே த்ரெட்டை இதில் நீடில் டச் பண்ணிவிட்டு அப்படியே கை மேலே போயிட்டு அப்படியே ஃப்ரண்ட்டுக்கு வந்துடணும். ரெண்டுத்தையும் சேம் டைமில் ஓட்டோன்னா நூல் பின்னாடி இருக்கும். பின்னாடி இருக்கிற நூலை பிடிச்சி இழுத்துக்கலாம். இந்த நூலை பிடிச்சிக்கிட்டு நம்ம வீலை சுற்றணும் அப்படின்னா கீழே இருக்கிற நூல் மேலே வரும். வீலை ரொட்டேட் பண்ணோம்னா கீழே இருக்கிற நூல் மேலே வரும். ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இழுக்கணும், இழுத்தா தான் வரும். இப்போ 2 நூலையும் எடுத்துகிட்டு பேக் சைடில் விட்டுறணும். ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கிளாத்தை உள்ளே வைக்கணும். கிளாத்தை உள்ளே வச்சுட்டு டவுன் பண்ணி லாக் பண்ணிக்கணும். தைக்கிறதுக்கு முன்னாடி எப்போவுமே நூலை பிடிச்சிட்டு வீலை ரொட்டேட் பண்ணி 1 நீடில் டவுன் பண்ணணும். இந்த வீல் இருக்குல்ல, இந்த வீலை ரொட்டேட் பண்ணி 1 நீடில் டவுன் பண்ணிட்டு தான் பெடலில் கால் வைக்கணும். இது வந்து நார்மல் ஸ்டிச். இதை ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னா ரிவர்ஸில் போகும். கை எடுத்துட்டா முன்னாடி வந்துடும். இதை ப்ரெஸ் பண்ணால் கிளாத் வந்து ரிவர்ஸில் போகும். கை எடுத்துட்டா முன்னாடி வந்துடும். இது வந்து நார்மல் ஸ்டிச்சிங். இல்லை டிஸ்டன்ஸ் இன்க்ரீஸாக, அதாவது தையல் வந்து பெருசாக வேணும் அப்படின்னா இதில் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இதான் வந்து தையல் இன்க்ரீஸ் பண்ணுறது. இது 2ல் இருக்குல்ல, தையல் கொஞ்சம் பெருசாக வேணால் 2.5, 3, 3.5, 4 வரைக்கும் இருக்குது டிஸ்டன்ஸ். ஸோ நார்மல் தையல் போதும் அப்படின்னா 2 இல்லைனா 2.5 வச்சுக்கலாம். டிசைன் சேஞ்ச் பண்ணால் இதில் தான் சேஞ்ச் பண்ணிக்கணும். இங்கே ஒரு டாட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு நேராக நம்ம என்ன டிசைன்ஸ் வைக்கிறோமோ அந்த டிசைன்ஸ் தான் வரும். இதை சேஞ்ச் பண்ணும்போது நீடில் வந்து ஊசி வந்து மேலே இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம வீலை ரொட்டேட் பண்ணோம்னா நீடில் மேலே வந்துடும். அதுக்கப்புறமா தான் இதை வந்து சேஞ்ச் பண்ணணும். இப்போ வந்து ஜிக்ஸாக். ஜிக்ஸாக் வந்துருச்சா? நெக்ஸ்ட்டு வந்து ஜிக்ஸாக்லேயே டிஸ்டன்ஸை கம்மி பண்ணால் என்ன ஆகும் அப்படின்றத உங்களுக்கு கம்மி பண்ணி காமிக்கிறேன். இப்போ 2ல் இருக்கிறத வந்து கம்மி பண்ணுறேன். 0.5 வைக்கிறேன், கொஞ்சம் க்ளோஸாக வர்றதுக்காக. இப்போ வந்து உங்களுக்கு க்ளோஸாக வரும். க்ளோஸாக வருதா? இதுவே வந்துட்டு நம்ம சைஸை கம்மி பண்ணால் என்ன ஆகும்னா, சைஸ்ன்றது இதுதான். மேலே ஃபஸ்ட்டு இருக்கிறது டிஸ்டன்ஸ், செகண்டில் இருக்கிறது ஜிக்ஸாக்கோட சைஸ், அதாவது டிசைன்ஸோட சைஸ். இது நம்ம எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் டிசைன்ஸோட சைஸ் வந்து தெரியும் உங்களுக்கு. இப்போ 2 வச்சோம் அப்படின்னா ஜிக்ஸாவோட சைஸே சின்னதாகிடும் உங்களுக்கு. ஆல்ரெடி போட்ட ஜிக்ஸாக்குக்கும் இப்போ போகிற ஜிக்ஸாக்குக்கும் சைஸ் வந்துட்டு சின்னதாகிடும். ஸோ இது எப்போவுமே 5ல் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து ஃபுல் டிசைன்ஸ் வரும். எப்போவுமே வந்து 5லே இருக்கணும். ஜிக்ஸாக்கு அடுத்தது ஒரு தையல் இருக்கும். அந்த தையல் எதுக்குன்னா கிழிஞ்ச துணியை தைக்கிறதுக்கான தையல். நீடில் மேலே இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இதை மாற்றிக்கணும். டிஸ்டன்ஸ் வந்து 0.5 தான், அதாவது க்ளோஸாக தான், நெருக்கமாக தான் வச்சுக்கணும். தையல் பிரிக்கிறதுக்கு வந்து மிஷின்லேயே வந்துட்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த தையலையும் பிரிக்க முடியும், கிளாத்தை கிழிக்கவும் முடியும். இப்படி சென்டரில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி ஜஸ்ட்டு மூவ் பண்ணால் போதும், கிளாத் தானே ஓப்பன் ஆகிடும். இது வந்து காஜா ஓப்பன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கிழிஞ்சிருச்சு இல்லையா, அதை கிழிஞ்ச துணியை வந்து ஜாயின் பண்ணி கரெக்டாக இந்த சென்டர் கேப்லேயே விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு லாக் ஆகிடும். அதுக்கான தையல் தான் இப்போ நம்ம வச்சுருக்கோம். கரெக்டாக சென்டர் கேப்லேயே விட்டால் லாக் ஆகிடும். மீதி இருக்கிற எல்லாமே டிசைன்ஸ் தான். இதில் நம்மளுக்கு எந்த டிசைன்ஸ் வேணுமோ மாற்றி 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 போட்டுக்கலாம். மாற்றும் போது நீடில் மேலே இருக்கணும். இந்த 1, 2, 3 இந்த 3 டிசைன்ஸ் மட்டும் பார்க்குறதுக்கு டார்க்காக இருக்கும். அதுக்கு 0.5 தான் வைக்கணும் டிஸ்டன்ஸ். டிஸ்டன்ஸ் வந்து 0.5 வச்சா தான் நம்மளுக்கு வந்து இந்த டிசைன்ஸ் வந்து டிசைன்ஸ் மாதிரியே தெரியும். அதேமாதிரி நம்ம தைக்கும்போது கிளாத்தை நம்ம எப்படி வேணாலும் டேர்ன் பண்ண முடியும். நெக்குக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி வேணாலும் டேர்ன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி தைச்சோம் இல்லையா, கிழிஞ்சது தெரியாமல் இருக்கிறதுக்கு சுத்தமாக தெரியாது. கிளாத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம நூல் போட்டோன்னா அதுவும் தெரியாது உங்களுக்கு. நம்மளுக்கு எந்தெந்த டிசைன்ஸ் வேணும் மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். இது வந்து ஸ்கேலப்பு, இந்த இன்ஸ்கர்ட்டில் வந்து அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரே இடத்துல வந்து 3 தையல் கொடுத்துருப்பாங்க. ஒரே இடத்துல வந்து 3 தையல் கொடுத்துருப்பாங்க. அது ஃபஸ்ட்லேருந்தே நம்ம வந்துடலாம். அதாவது நம்ம நம்பர்ஸ் மேலே நம்பர்ஸ் வச்சோம் அப்படின்னா இந்த பிளாக்ல இருக்கிற எல்லா தையலுமே வரும். அப்படியே ஜீரோவுக்கு இந்த பக்கம் போனீங்கன்னா S1ன்னு ஒன்று வரும், ப்ளூ கலர். அதாவது இதில் ப்ளூ கலரில் இருக்கிற எல்லா தையலுமே ஒரு S1 வச்சுட்டு நம்ம எந்த தையலை சேஞ்ச் பண்ணுறோமோ அந்த தையல் வந்துடும். ரெட் கலர் தையல் வேணும்னா S2 வச்சோம்னா ரெட் கலர் தையல் வந்துடும். நம்ம S1 ஃபஸ்ட்டு வச்சுக்கலாம். அடிக்கடி தையல் பிரியுது அப்படின்னா நம்ம வந்துட்டு 2-3 டைம் தப்போம். S1 வச்சுட்டு நம்ம சாதாரண தையல் வச்சோம் அப்படின்னா தையலே வந்து ஸ்ட்ராங்காக வந்துடும், பிரிக்க முடியாது. ஃப்ரண்ட் பேக் போயிட்டு தையலே வந்து ஸ்ட்ராங்காக வந்துடும். இது வந்து ஸ்ட்ராங் ஸ்டிச். அடிக்கடி தையல் பிரிகிறதுக்கு இந்த தையல் போட்டோன்னா தையல் பிரிக்கவே முடியாது, ஸ்ட்ராங்காக இருக்கும், செயின் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. மீதி இருக்கிற எல்லாமே டிசைன்ஸ் தான். இதில் மட்டும் 32 டிசைன் வரும் நம்மளுக்கு. ஸ்ட்ரைட்டும் ஜிக்ஸாகும் ஸ்ட்ராங்காக வரும் S1 S2வை பொறுத்தளவுக்கு. மற்றது எல்லாமே டிசைனாக வரும். நீடியில் மேலே வச்சுட்டு நம்மளுக்கு எந்த டிசைன்ஸ் வேணுமோ போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த டிசைன் வரும். அப்படியே எனக்கு பக்கத்தில் இருக்கிற டிசைன்ஸ் வேணும் அப்படின்னா S2. இந்த ரெட்லேயே வந்துட்டு நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்டிச் வேணும் அப்படின்னா அங்கே S2 வச்சுக்கணும். மேலே S2 வச்சு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற டிசைன்ஸ் வந்து கிளாத் முடிஞ்ச உடனே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே தச்சிக்கிட்டே இருப்பாங்க. கிளாத் முடிஞ்ச உடனே தைக்கவே கூடாது. கிளாத் முடிஞ்சிருச்சுன்னா காலை எடுத்துட்டு இந்த லீவரை வந்து மேலே தூக்கணும். இப்படி மேலே தூக்கிட்டு இப்படி கிளாத்தை எடுக்கிற பொசிஷனில் பிடிச்சிக்கணும். எடுக்கிற பொசிஷனில் பிடிச்சிக்கிட்டு இந்த வீலை ரொட்டேட் பண்ணணும். இந்த வீலை ரொட்டேட் பண்ணால் நீடில் மேலே வரும். நீடில் மேலே வந்ததுக்கப்புறமா இதை இழுத்தோம் அப்படின்னா ஃப்ரீயாக ஸ்மூத்தாக வரும். இந்த 2 நூல் தனியாக வரணும் எடுக்கும்போது. அதுக்கப்புறமா தான் கட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு பீக்கோ எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறேன். இது வந்து ஜென்ரல் ஃபுட்டு. இதை ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணணும். பேக்கில் கையை வச்சு இப்படி முன்னாடி தள்ளணும் அப்படின்னா அது வெளில வந்துடும். இப்படி வச்சுட்டு இப்படி முன்னாடி முன்பக்கமாக இப்படி புஷ் பண்ணால் வந்துடும். திரும்பி லாக் பண்ணுறதுக்கு இதில் வந்து ஒரு கம்பி மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ஒரு சின்ன ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே வச்சு இப்படி பின்பக்கம் தள்ளினா லாக் ஆகிடும், முன்பக்கம் தள்ளினா வெளில வந்துடும். இது வந்து ஜென்ரல் ஃபுட். இதுதான் ஜென்ரல் ஃபுட். அதாவது சாதாரணமாக தைக்கிறது. இதில் இருக்கிற எல்லா டிசைன்ஸுமே போடுறதுக்கு இதுதான். இது வந்து சேரீ பீக்கோ, அதாவது சேரீ ஓரம் உருட்டி அடிக்கிறதுக்கு. இந்த அக்சசரிஸ் எல்லாமே மிஷின்லேயே கொடுத்துருப்பாங்க. இது வந்து சேரீ ஓரம் உருட்டி அடிக்கிறதுக்கு இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. சேரீ ஓரம் உருட்டி அடிக்கிறதுக்கு என்ன செட்டிங் வைக்கணும் அப்படின்றத பார்த்துக்கோங்க. சேரீ ஓரம் உருட்டி அடிக்கிறதுக்கு ஜிக்ஸாக் வச்சுக்கணும். சேரீ பீக்கோ, அதாவது சேரீ ஓரம் உருட்டி அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, ஜிக்ஸாக்னு சொல்லுவாங்க, பீக்கோன்னு சொல்லுவாங்க. இது ஜிக்ஸாக் வச்சுக்கணும். டிஸ்டன்ஸ் வந்து நம்மளோட சாய்ஸ் தான். வித்தும் வந்து நம்மளோட சாய்ஸ் தான். வித்துன்றது இது ஜிக்ஸாகோட சைஸ். இப்போ ரொம்ப சாஃப்டான கிளாத்தாக இருக்குது அப்படின்னா ஜிக்ஸாகோட சைஸ் கம்மியாகும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து உருண்டையாக தெரியும். அது வந்து இதுதான் சேரீ அப்படின்னா அந்த சேரீயோட எட்ஜை தூக்கி இங்கே உள்ளே வச்சிடணும். ஃபஸ்ட்டு கிளாத்தை உள்ளே வச்சு லாக் பண்ணிக்கணும். லாக் பண்ணிவிட்டு தைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எப்பவும் பண்ணுறது நூலை பிடிப்போம். 1 நீடில் மேனுவலாக டவுன் பண்ணுவோம். வீலை ரொட்டேட் பண்ணி. வீலை வந்து எப்போவுமே நம்ம பக்கம் தான் ரொட்டேட் பண்ணணும். இதில் 2 டைம் நீடில் கீழே இறக்கிட்டு கைடை தூக்கிட்டு திரும்பி வெளில எடுத்துருங்க. வெளியில் எடுத்துட்டு இது 2த்தையும் ஜாயின் பண்ணி பிடிச்சிக்கணும். அப்படி த்ரெட்டை அப்படியே ஜாயின் பண்ணி மொத்தமாக பிடிச்சிக்கிட்டு த்ரெட்டை வந்து உள்ளே வைக்கிற மாதிரி வச்சுக்கணும். இந்த த்ரெட்டோடு சேர்த்து இந்த கிளாத்தை உள்ளே வைக்கணும். கிளாத்தை உள்ளே வச்சு லாக் பண்ணிக்கணும். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஃபஸ்ட்டு த்ரெட்டில் ஸ்டிச் வரும், அதுக்கப்புறம் கிளாத்தில் ஸ்டிச் வரும். இது வந்து எட்ஜிலேருந்து வர்றதுக்காக. சில பேர் எட்ஜிலேருந்து வரலன்னு சொல்லுவாங்க தையல். அதுக்கு வந்து துணியில் 2 ஊசி இறக்கிட்டு நூலை வெளில எடுத்துட்டு இப்போ நான் ஜாயின் பண்ணி பிடிச்ச மாதிரி ஜாயின் பண்ணி பிடிச்சிட்டு நம்ம ஜிக்ஸாக் வச்சுட்டு பெடலை ப்ரெஸ் பண்ணும்போது இந்த நூலை வந்து லைட்டாக பின்னாடி இழுக்கணும். பின்னாடி இழுக்கலை அப்படின்னா நூல் சிக்கிக்கும். ஸோ தைக்கும்போது நூலை பிடிச்சி லைட்டாக இழுக்கணும் பேக் சைடில். எப்பவுமே பின்னாடி வந்து ஒரு கை இருந்துக்கிட்டே இருக்கணும். அது துணி போகுதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. இது வந்து சேரீ பீக்கோ. இது வந்து கொஞ்சம் லூஸாக இருக்குது. இது கொஞ்சம் டைட்டாக வேணும் அப்படின்னா ஜிக்ஸாக்கோட சைஸை கம்மி பண்ணணும்.
இது கொஞ்சம் தள்ளி இறங்குதில்ல, இது கொஞ்சம் பக்கமாக வந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து ஜிக்ஸாகோட சைஸ் கம்மி பண்ணும். இப்போ 5ல் இருக்குது அப்படின்னா இதில் 4ல் வச்சு பார்க்கணும். இப்போ அதை விட இது கொஞ்சம் நல்லா இருக்குது. இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். 3.8. வந்து கரெக்டாக இருக்குது. இது ஒரு மிஷினுக்கும் மாறும். நம்ம வந்து நம்மளுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த கேப்புக்குள்ளேயே துணியை கொடுத்தாலே போதும், அதுவாக ரோல் ஆகிடும். இந்த கேப்புக்குள்ளே கொடுக்குறதே கரெக்டாக கொடுக்கணும். அதேமாதிரி இந்த துணியில் வந்து எக்ஸஸாக பிசுறு இருக்கக்கூடாது, எக்ஸஸாக நூல் வந்து தொங்கக்கூடாது. தொங்குற மாதிரி இருந்துச்சுன்னா அது ஈவனாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் பண்ணணும். கிளாத் முடிஞ்ச உடனே காலை எடுத்துடணும், இங்கே பின்னாடி தூக்கணும். இப்படி எடுக்கும்போது இந்த 2 நூல் தனித்தனியாக பிரிஞ்சு வரணும். இப்போ தனித்தனியாக வரல, இந்த வீலை ரொட்டேட் பண்ணிவிட்டு இப்படி எடுத்தீங்க அப்படின்னா தனியாக பிரிஞ்சிடும். ஸோ நீங்கள் எப்போ எடுத்தாலுமே இந்த 2 நூல் தனியாக இருக்கிற மாதிரி எடுத்தீங்கன்னா அடுத்த டைம் தைக்கும்போது உங்களுக்கு நூல் சிக்காது. இங்கே சைடில் கட்டாக இருக்கும், கட் பண்ணிக்கலாம். சாரி பீக்கோ. இது ஒன்லி ஃபார் ரோல் பண்ணி அடிக்கிறதுக்கு மட்டும்தான் இதை யூஸ் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து ஜிப்பர் ஃபுட். அதாவது நம்ம ஜிப்பு தைக்கிறோம் அப்படின்னா 2 பக்கம் வரும், லெஃப்ட்டும் வரும் ரைட்டும் வரும். இது வந்து ஜிப்பர் ஃபுட்டு, லெஃப்ட்டும் கொடுத்துருப்பாங்க ரைட்டும் கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு எந்த பக்கம் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த பக்கம் போட்டு தைச்சிக்கலாம். இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும், நம்ம நார்மலாக ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி தான். ஆனால் ஜிப்பு தைக்கும் போது என்ன செட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வித்தில் வந்து 0 வச்சுக்கணும். ஜிப்பு தைக்கும் போது வித்தில் வந்து 0 வச்சுக்கணும். ஜிக்ஜாக் மாதிரி போட்டிருக்கல, இதான் வித்து, இதில் வந்து 0 வச்சுக்கணும். இது வந்து நார்மல் டிஸ்டன்ஸ்ன்றது எப்போவுமே நம்மளோட சாய்ஸ். தையல் வந்து ஸ்ட்ரைட் ஸ்டிச், வேறு எந்த ஸ்டிச்சும் கிடையாது, ஸ்ட்ரைட் ஸ்டிச். இது ரைட் சைட்லேயும் நம்ம மாட்டி தைக்க முடியும், லெஃப்ட் சைட்லேயும் நம்மளால் மாட்டி தைக்க முடியும். அதாவது உங்களுக்கு எந்த பக்கம் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த பக்கம் மாட்டிட்டு நம்ம ஜிப்பை ஈஸியாக தைச்சிக்கலாம். இது ஒன்லி ஃபார் ஜிப் ஸ்டிச்சிங். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இது வந்து பட்டன் ஹோல் ஃபூட்டர். பட்டன் ஹோல் ஃபூட்டர்னால் பட்டன் தைக்கிற ஃபூட்டர் கிடையாது, பட்டனுக்கான ஹோல் போடுற ஃபூட்டர். இங்கே சென்டரில் கையை வச்சுட்டு இப்படி ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஓப்பன் ஆகும். இங்கே மேலே கையை வச்சு இப்படி அழுத்தினா க்ளோஸ் ஆகிடும். இது எதுக்குன்னா இந்த ஓப்பன் கொடுத்துருக்காங்கன்னா, இந்த சைஸ் நம்ம எந்த அளவுக்கு ஓப்பன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் அங்கே வந்து ஹோல் வரும். இப்போ நம்மள்கிட்ட பட்டன் இருந்துச்சு அப்படின்னா பட்டனையே தூக்கி பின்னாடி வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். பட்டனை வந்து இப்படி பின்னாடி வச்சுட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைஸ் வந்து இங்கே மெஷர்மெண்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கிளாத்தில் தைக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஹோல் வரும். நம்ம எப்பவும் லாக் பண்ணுற மாதிரி லாக் பண்ணிக்கணும். சென்டராக தைக்க அப்படி உள்ளே வச்சுட்டு லாக் பண்ணிக்கணும். ஜிப்பு தைக்கும் போது மட்டும்தான் 0 வைக்கணும், மற்றபடி வித்து வந்து 5ல் வச்சிடலாம். இங்கே வந்துட்டு பட்டன் ஹோல் பண்ணுறதுக்கு வந்து இந்த பாக்ஸ் வச்சுக்கணும். இது பேர் செலக்டர் நாபு. டிஸ்டன்ஸ் வந்துட்டு 0.5. செலக்டர் நாபுக்கு மேலே இருக்கிறது தான் டிஸ்டன்ஸில் வந்து 0.5. பட்டன் ஹோல் பண்ணுறதுக்கு செட்டிங் வந்துட்டு ஆட்டோ த்ரெட்டருக்கு பின்னாடி ஒரு நாபு இருக்கும், அதை வந்து டவுன் பண்ணும். கீழே டவுன் பண்ணி 1 டைம் புஷ் பண்ணிக்கணும் பேக் சைடில். கிளாத்தை உள்ளே வச்சுட்டு நம்ம எப்பவும் பண்ணுற மாதிரி நீடிலேருந்து வர நூலை பிடிச்சிட்டு 1 நீடில் டவுன் பண்ணிக்கணும். டவுன் பண்ணிவிட்டு நம்ம ஜஸ்ட் இப்படி பெடலை ப்ரெஸ் பண்ணால் போதும், அதுவாக பேக் போகும், திரும்ப அதுவாக ஃப்ரண்ட் வந்துடும். நம்ம ஸ்டார்ட் பண்ண இடம் வந்தோடனே காலை எடுத்துடணும், அவ்வளோதான். இப்போ ஸ்டார்ட் பண்ண இடம் வந்துடுச்சு. நம்ம எப்போ எடுக்கிற மாதிரி இப்படி பிடிச்சி எடுத்தால் ஃப்ரீயாக வரும். எடுத்துகிட்டு இங்கே கட் பண்ணிடணும். பட்டன் ஹோல் தைச்சி முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே எக்ஸஸாக 2 நூல் இருக்கும். இந்த 2 நூலையும் நம்ம கையில் நாட் போடுற மாதிரி நம்ம கையில் நார்மலாக நாட் போட்டுக்கலாம். நீங்கள் கட் பண்ணும்போது நாட் போட்டுட்டு கட் பண்ணுங்க. நான் டெமோன்றதில் டேரெக்டாக கட் பண்ணிக்கிறேன். நாட் போட்டுட்டு இதை வந்து இப்படி சென்டரில் புஷ் பண்ணிக்கணும். தையல் பிரிக்கிறது இருக்குல்ல, அதை வந்து இப்படி சென்டரில் புஷ் பண்ணிவிட்டு அப்படியே சிஸ்ஸர் மாதிரி மூவ் பண்ணோம் அப்படின்னா ஓப்பன் ஆகிடும். இந்த எட்ஜில் வந்துட்டு ஒரு சின்ன பின்னு மாதிரி கொடுத்துட்டிங்கன்னா இதை தாண்டி உங்களுக்கு ஓப்பன் ஆகாது. புதுசாக பண்ணுறவங்க ஒரு பின்னை இன்செர்ட் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். இது மூவ் பண்ணால் மூவ் ஆகும். ஸ்மூத்தாக பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பட்டன் ஹோல் தெரியும். பேக் சைட்லேயும் 2 நூல் கொடுத்துருப்பாங்க. நம்மள ஏதாவது ஒரு சைடில் வந்துட்டு லாக் பண்ணாலே போதும், அதாவது ஒரு சைடு வந்து முடி போட்டாலே போதும்.
அடுத்தடுத்த பட்டன் ஹோல் பண்ணும்போது இது வந்து ஒரு டைம் புஷ் பண்ணிக்கணும். அடுத்த ஹோல் பண்ணுறீங்கன்னா கிளாத்தை உள்ள வச்சுட்டு ஒரு டைம் புஷ் பண்ணிக்கணும். திருப்பி அந்த ஹோல் முடிஞ்சதுக்கப்புறம் அது வந்து ரிலீஸ் ஆகிடும். திருப்பி ஒரு டைம் வந்து புஷ் பண்ணிக்கணும். பட்டன் ஹோல் தச்சு முடிச்சுட்டு இதை வந்து மேலே தள்ளி விட்டுறணும். மேலே தள்ளிட்டு நம்ம எப்பவும் எடுக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இது ஓப்பன் பண்ணி இந்த பட்டனை எடுத்துக்கலாம். பட்டன் தைக்கிறதுக்கு வந்து பிளேட் கொடுத்துருப்பாங்க. இந்த பிளேட்டில் வந்து 2 டாட் இருக்கும். இது உக்காடுற மாதிரி இந்த நீடில் பிளேட்டில் 2 ஹோல் இருக்கும். இது வந்து முன்பக்கம், அதை அப்படியே திருப்பி இந்த பக்கம் வச்சிடணும். இதுக்குள்ளே வச்சு ஜஸ்ட் இப்படி ஷேக் பண்ணோம் அப்படின்னா புஷ் ஆகிடும். இந்த கேப்புக்கு நேராக உட்காந்துரும், அந்த ஹோலில் உட்காந்துரும். உட்காந்ததுக்கப்புறம் பட்டன் தைக்கிற ஃபூட்டரை எடுத்துக்கணும். பட்டனை பிடிச்சிக்கிறதுக்கு ஒரு ஃபூட்டர் இருக்குது, அதை எடுத்து இதில் இன்செர்ட் பண்ணிக்கணும். நம்ம எப்பவும் லாக் பண்ணுற மாதிரி தான். இப்படி உள்ளே வச்சு இப்படி பின்னாடி தள்ளுவோம்ல, அதே மெத்தடு தான். இந்த நூலை பிடிச்சிக்கிட்டு வீலை சுற்றணும் அப்படின்னா கீழே இருக்கிற நூல் மேலே வந்துடும். எப்பவும் எடுக்கிற மாதிரி தான் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்படி பேக் சைடில் விட்டுறணும். பட்டன் தைக்கிறதுக்கு வந்து ஜிக்ஜாக் வச்சுக்கணும். பட்டன் தைக்கிறதுக்கு ஜிக்ஜாக் வச்சுக்கணும் செட்டிங்கில். இந்த டிஸ்டன்ஸ் ஒர்க் ஆகாது, ஸோ அது எதில் வேணாலும் இருக்கலாம். இது வந்து 5ல் இருக்குது. நம்ம பட்டனோட சைஸுக்கு தகுந்த மாதிரி இதை கம்மி பண்ணிக்கலாம், இல்லை பெரிய பட்டன்னா 5லேயே இருக்கலாம். பட்டன் தைக்கும்போது பட்டனில் இருக்கிற ஹோல் வந்து பார்க்குறதுக்கு ப்ளஸ் மாதிரி இருக்கணும். ப்ளஸ் மாதிரி வச்சுட்டு இதை இன்னும் கொஞ்சம் தூக்கணும். லிஃப்டரை வந்து இன்னும் கொஞ்சம் தூக்கணும்னா மேலே போகும். மேலே போனதுக்கப்புறம் உள்ளே வச்சு லாக் பண்ணிக்கணும். லாக் பண்ணிவிட்டு செக் பண்ணணும் நீடில் டபுள் சைடு இறங்குதானே. வீலை வந்து ரொட்டேட் பண்ணி பார்க்கணும். ஒரு சைடு இறங்கிடுச்சு, இன்னொரு சைடு இறங்கிடுச்சு. 2 சைடு இறங்கிடுச்சுன்னா பெடலில் கால் வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு சைடு தைச்சாச்சு. அப்படியே அப் பண்ணிவிட்டு அப்படியே ஆப்போசிட் ப்ளஸ் அடுத்த பக்கம் லாக் பண்ணிவிட்டு மறுபடியும் செக் பண்ணணும். அடுத்த பக்கத்தையும் செக் பண்ணணும். நீடில் இறங்குதா இல்லை இடிக்குதா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு தான் பெடலில் கால் வைக்கணும். பட்டன் தச்சு முடிச்சதுக்கப்புறமும் எக்ஸஸாக 2 நூல் தெரியும். இந்த எக்ஸஸாக இருக்கிற நூலை வந்துட்டு அதை கையில் நாட் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நாட் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லாங் லைஃப் வரும், சீக்கிரம் வந்து பிரிஞ்சு போகாமல் இருக்கும். 2 பக்கமும் நூல் கொடுத்துருப்பாங்க, ஏதாவது ஒரு பக்கம் நாட் போட்டாலே போதும். ஸோ பட்டன் தைக்கிறதுக்கு மட்டும் 2 ஃபூட்டர் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எதுக்குன்னா ஸ்டிச் பண்ணும்போது கிளாத்து நேராக போகுதா இல்லை சைடாக போகுதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். நம்ம வந்து ஒரு புதுசாக ஒரு கிளாத் எடுக்கிறோம், அது வந்துட்டு அளவு மாறாமல் தைக்கணும். அதாவது 1 இன்ச்சு பிடிச்சா கரெக்டாக இருக்கும், 2 இன்ச்சு பிடிச்சா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா கிளாத் மேலே கோடு போட்டுருவாங்க. ஒரு டிசி மாதிரி சோப்பு மாதிரி இருக்கும், அதை வச்சு கோடு போட்டுருவாங்க. கோடு போட்டு அது மேலேயே தைப்பாங்க. இப்போ இந்த இடத்துல தையல் நேராக வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணால் ஆல்ரெடி கோடு இருந்தால் அதை மேலே தைக்க முடியும். இந்த ஃபூட்டர் இருக்கிறதால இந்த ஸ்கேல் மாதிரி வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பேக் சைடில் சின்ன ஹோல் மாதிரி இருக்கும், அதில் வச்சுட்டு புஷ் பண்ணிக்கணும். புஷ் பண்ணி நம்ம எந்த இடத்துக்கு தேவையோ அந்த இடத்துல தள்ளி லாக் பண்ணிக்கலாம். தைக்கிறதுக்கு முன்னாடி எப்பவும் பண்ணுற மாதிரி நூலை பிடிக்கணும். 1 நீடில் வந்து மேனுவலாக டவுன் பண்ணிக்கணும். இப்போ நான் வச்சுருக்கிறது வந்து நார்மல் தையல் வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நம்ம கோடு போடாமல் ஜஸ்ட் அதில் டச் பண்ண மாதிரி கிளாத்தை விட்டாலே தையல் நேராக போகுதுன்னு அர்த்தம். இன்கேஸ் விலகிடுச்சினாலும் நம்மளுக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். விலகிடுச்சுன்னு நம்மளுக்கு தெரியும், பார்க்குறது அழகாக தெரியும், ஒரு சைடாக போயிடுச்சு அப்படின்றத நம்ம வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னா கரெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ சுத்தமாக ட்ரைனிங்கே இல்லாதவங்க துணி நேராகவே போகாது எனக்கு அப்படின்றவங்க இது வந்து பர்மனெண்ட்டாக இதிலேயே மிஷின்லேயே போட்டு ஈஸியாக தைச்சிக்கலாம். அது வந்து கிளாத் கைடர் அப்படின்னா ஸ்கேல். ஸ்ட்ரைட்டாக தைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். கிளாத் முடிஞ்ச உடனே நீடியில் மேலே வச்சுட்டு இப்படி எடுக்கும்போது இந்த 2 நூல் தனியாக வரணும். இதுதான் டெமோவிலே மெயினான கான்செப்ட். டெமோன்றது என்னென்னா எப்படி துணியை உள்ளே வைக்கணும், எப்படி எடுக்கும்போது என்னத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த நூல் சிக்கிற ப்ராப்ளம் அதெல்லாம் வராது. நீடில் சேஞ்ச் பண்ணுறதுக்கு மிஷின்லேயே ஸ்க்ரூ ட்ரைவர் கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து சைடில் வந்துட்டு சின்ன ஸ்க்ரூ மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை வந்து லூஸ் பண்ணிக்கணும். தையல் சரியாக வரல, கொத்தாக வருது, ஊசி உடஞ்சிருச்சு, ஊசி வளைஞ்சிருச்சு, துணி சுருங்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு சேஞ்ச் பண்ணுறது வந்து நீடில் தான் சேஞ்ச் பண்ணணும். இந்த சைடில் இருக்கிற ஸ்க்ரூவை வந்து லூஸ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்க்ரூ லூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீடில் கையில் பிடிச்சிட்டு இதை லூஸ் பண்ணி எடுத்துடணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு ஃப்ளாட்டாக இருக்கும். ஃப்ளாட்டாக இருக்கிறது வந்து பேக் சைடு.
அதாவது இப்படி தொட்டு பார்க்குறோம் இல்லையா, தொட்டு பார்க்கும்போது பின்னாடி இருக்குன்னா அப்படி பின்னாடியே வச்சிடணும். பின்னாடியே வச்சு இதுக்குள்ளே ஃபுல்லாக மேலே தள்ளிடணும். நல்லா அப்படி ஷேக் பண்ணி தள்ளினா மேலே போயிடும். ஷேக் பண்ணி தள்ளிட்டு அதுக்கப்புறமா கையில் ஃபஸ்ட்டு டைட்டு வைக்கணும். கையில் டைட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்க்ரூ ட்ரைவரில் டைட்டு வைக்கணும். டைட்டு வச்சுட்டு பேக் சைடில் தொட்டு பார்த்தா லைட்டாக ஒரு ஸ்டெப்பு மாதிரி இருக்கும். இந்த ஸ்டெப்பு வந்து பேக் சைடில் இருந்துச்சுன்னா நீங்கள் நீடில் வந்து கரெக்டாக போட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். ஸ்டெப்பு வந்து பேக் சைடில் இருக்கணும், ஃப்ளாட்டாக இருக்கிறதும் பேக் சைடில் தான் இருக்கணும். நெக்ஸ்ட்டு இன்கேஸ் நூல் சிக்கிக்கிச்சு, துணி மாட்டிக்கிச்சு அப்படின்னா ஈஸியாக எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து இதை ஓப்பன் பண்ணிக்கணும். துணி மாட்டிக்கிச்சுன்னா துணி அப்படியே விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதை ஓப்பன் பண்ணிக்கணும். இதில் வந்து 2 லாக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த 2 லாக்கு வந்து இந்த சைடு தள்ளணும், அதை வந்து அந்த சைடு தள்ளணும். தள்ளனா இதில் இருக்கிறது எல்லாமே தானாக வெளில வந்துடும். வரல அப்படின்னா நம்ம இப்படி எப்பவும் எடுக்கிற மாதிரி இப்படி ரிலீஸ் பண்ணி எடுத்தோன்னா தனித்தனியாக வந்துடும். இது தனியாக வந்துச்சா, எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்துட்டு இதில் ஏதாவது சிக்கி இருந்துச்சு, நூல் கீழ் மாட்டி இருந்துச்சு அப்படின்னா நல்லா கிளியர் பண்ணி எடுத்துடணும் உள்ளே இருக்கிறத. நம்ம தைக்க இங்கே தான் டஸ்ட்டு ஃபார்ம் ஆகும், உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ மந்த்லி ஒன்ஸ் இதை ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணி தான் ஆகணும். தைக்க பஞ்சு மாதிரி இங்கே ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். கிளாத்தோட குவாலிட்டி ப்ளஸ் வந்து த்ரெட்டோட குவாலிட்டி பொறுத்து அங்கே டஸ்ட்டு ஃபார்ம் ஆகிட்டு இருக்கும். எடுத்துகிட்டு நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம எடுக்கும்போது இது வந்து சி பொசிஷனில் இருக்குமா அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. ஸோ இன்கேஸ் சி பொசிஷனில் இல்லை அப்படின்னா நம்ம வீலை ரொட்டேட் பண்ணோம்னா அது லெஃப்ட் ரைட்டு அசால்ட்டாக போகும். அதை வந்து சி பொசிஷனில் வச்சுட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த உள்ளுக்குள்ளே த்ரெட் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த ப்ரஷ் வச்சு ஈஸியாக எடுத்துடலாம். நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு இந்த சைடில் ஒரு ட்ராப் ஆயில் போடணும், இந்த சைடில் ஒரு ட்ராப் ஆயில் போடணும், இங்கே மேலே ஒரு ட்ராப் ஆயில் போடணும். லெஃப்ட்டு, ரைட்டு, சென்ட்ரு 3 இடத்துலையும் மெஷின் ஆயில் போடணும். தேங்காய் எண்ணெய் போடக்கூடாது. சி பொசிஷனில் வச்சுட்டு இது வந்து ஆப்போசிட் சி. இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு ஆயில் வந்து டேரெக்டாக நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இந்த சைடில் ஒரு ட்ராப் ஆயில், அதே மாதிரி இந்த சைடில் ஒரு ட்ராப் ஆயில், இங்கே மேலே வந்து ஒரு ட்ராப் ஆயில். இது சி பொசிஷன், இது வந்து ஆப்போசிட் சி. இப்படி எடுத்துட்டு இப்படியே உள்ளே வச்சிடணும். வைக்கும்போது இந்த ஃபஸ்ட்டு இங்கே வைக்கிறோம் பாருங்கள், இதுதான் லாக் ஆகும். இப்படி வச்சுட்டு இப்படி கை வச்சா லாக் ஆகிடும். இந்த இடம் தான் ஃபஸ்ட்டு லாக் ஆகணும். சின்ன கேப் மாதிரி இருக்கா, அதை தூக்கி இப்படி உள்ளே வைக்கணும். இப்படி வச்சுட்டு இங்கே கை வச்சா ஈஸியாக லாக் ஆகிடும். இது தொட்டாலே விழுந்துடும். ஸோ வந்து ஸ்மூத்தாக அழகாக வச்சிடணும். அழகாக வச்சுட்டு கையை வந்து அழகாக வெளில எடுத்துடணும். இது வந்து ரவுண்ட் ரிங்கு, சின்ன ஒரு நாபு கொடுத்துருப்பான் இந்த இடத்துல. இந்த நாபு வந்து கரெக்டாக அந்த கேப்பில் வந்து உக்காரணும். இப்படி பிடிச்சிட்டு அப்படியே எடுத்து உள்ளே வச்சிடணும். உள்ளே வச்சுட்டு லாக், கையை எடுக்காமல் லாக் பண்ணிக்கணும். லாக் பண்ணிவிட்டு லாக்கு, இந்த சைடு லாக்கு. வீலை ரொட்டேட் பண்ணி பார்த்தா நீடில் வந்து கீழே போயிட்டு மேலே வரணும். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி மிஷினோட அப்டேட் உங்களுக்கு வேணும் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.